சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே எல்லா லாங்குவேஜ் ஃபிலிம் ஷூட்டிங்கும் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பெருசாக இருக்குது. நாங்கள் இப்போ வெயிட்டிங் ரூமில் இருக்கோம். இந்த பஸ்ல தான் இப்போ நாங்கள் ராமோஜி ஃபிலிம் ஸ்டேட்டே ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். ராமோஜி ஃபிலிம் சிட்டி ladies and gentlemen, welcome to Ramoji Film City, the world's largest enchanting, enthralling and spellbinding film city. Watch the dream world turn into reality as we usher you into the magic of a heady and engulfing surprise. Eureka wholeheartedly greets you lovely people into the kingdom of fun, frolic and excitement. Trimmed in the shape of animals. It's a plant se pura animal shape mein cut okay. The plant se the animal shape lo cut chesu mein. Chudu. See how beautiful this garden. All kind of animals are there with the green plants. Right? And now we are going to Jaipur. Inside of our left side top. Film City Hawa mein hai. Aiyya movie mein. Kaun sa movie? Aiyya. Aiyya movie mein. Dreamam, wake-upam, critical condition. No, Gana, yaha par ek shoot hua tha. Telugu swagatam movie lo Hill Garden. Ye sab kuch yaha par hai. Palm Street. This Palm Street famous in Kerala. But instead of these plants, you can see coconut trees in Kerala. It can be used as a college entrance or university entrance. Colleges, universities, entrance ke istemal kar sakte this Palm Street. Kuch par ek shooting chal raha hai. Marriage, shooting marriage. These are the flexible houses. The speciality of these houses, it can be shown four different houses in a single take for the movie makers. Building to ek hi rahega, magar chare taraf char alag alag house entrance rahega. Like ek taraf hero ka ghar, ek taraf heroine ka ghar, ek taraf villain ka ghar, ek taraf comedian ka ghar. Aur hamare director ji kaisa dikhate malum hai na? Hero Mumbai mein rehta hai, heroine Goa mein rehta hai. कॉमेडियन काश्मीर में रहते हैं, विलन वरंगल में रहते हैं, मगर चारों मिलके एक ही बिल्डिंग में बैठते हैं। लेफ्ट साइड चंद्रमुखी मूवी में वेंकटापुरम राजमहल लक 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 बिल्डिंग स्टाइल पिक्चर में एक्सक्यूज में क्या रे वो गाना में नेशनल को यस अभी देखिए आपके लेफ्ट साइड इट इज इंटरनेशनल एयरपोर्ट ऑफ रामोजी फिल्म सिटी फ्रॉम हियर यू कैन गो एनीवेयर विदाउट वीजा पासपोर्ट शाहरुख खान का रावण पिक्चर में जो छत्रपति शिवाजी इंटरनेशनल एयरपोर्ट डॉन सिनेमा लो सिनेमा थिएटर लेफ्ट साइड चर्च और थर्ड एलिवेशन एक ही बिल्डिंग में थर्ड एलिवेशन हॉस्पिटल मुन्ना भाई एमबीबीएस हॉस्पिटल शंकर दाद एमबीबीएस वसूल राज एमबीबीएस समटाइम्स डेंटल समटाइम्स मेंटल डिपेंड्स अपॉन आवर डायरेक्टर सेंट्रल जेल इतना छोटा कभी गए क्या देखने के लिए
or a virgin. Kashmir City. Okay. Now, without crime, we are going to see the central jail. So, without bail, I'll take you outside. You're welcome to central jail. Look your right side, good judgmental, good hanging sins, wagere, aap shoot kar sakte, kuch phansi ka sins wagere. Aur aapke dono taraf dekh lijiye, kuch kaidi log bhi hai. Hum prisoners saath hai. But they are permanent in Ramoji. At the shooting time, we'll remove the statues and we'll get the artist over there. Shooting ke time pe statues ko nikal kar artist logon ko bitha kar shooting kar sakte. Rock star, rock a handsome picture se aap shoot hota. Welcome back to Film City. Central jail se bahar aa gaya par. So here we have three Wild West set paarenga evlo brahmandama irukku. புராண படங்கள் எடுக்கிற செட்டு. ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி நடக்கிற மாதிரி சீன்லாம் இங்கே தான் எடுக்கிறாங்க. இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வில்லேஜ் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது, ஒரு பக்கம் சிட்டி ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. பாகுபலி செட் இருக்கீங்க, நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். பார்க்
గ్రీన్ బ్యాట్ పడుకుంటారు స్పీడ్ హీరోయిన్ ఓకే కొస్టర్ స్పీడ్ స్పీడ్ కొంచెం స్పీడ్ సో ఇఫ్ యూ వాచ్ బాహుబలి యూ విల్ అండర్స్టాండ్ ఆల్ దిస్ బాహుబలి పూరా బ్యాక్ గ్రౌండ్ అసి చెంచ్ కేతా ராமோஜிராவுங்கிறவர் இந்த ஃபிலிம் சிட்டியை 1991 கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. 1996 இங்கே ஃபிலிம் ஷூட்டிங்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு நாள் பார்த்துல இதை ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிக்கிறதுக்கு. நீங்கள்லாம் ஹைதராபாத் வந்தால் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சுற்றி பாருங்கள். இந்த கோயிலுக்கு விசா பாலாஜின்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு காரணம் இங்க விசா வேணுங்கிறவங்க இங்க வந்து வேண்டிக்கிறாங்க, அது நிறைவேறதுதான் இங்க ஒரு ஐதீகம். இப்போ நம்ம கோல்கண்டா ஃபோர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். அதோட என்ட்ரி கூட எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். நாங்கள் இப்போ கோல்கண்டா ஃபோர்ட்டில் இருக்கோம். நீளே ஏறி போகணும், அழகாக போகலாம். அங்கே எல்லாரும் கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல கிளாப் பண்ணா மேலே ஒரு குறிப்பிட்ட இடத்துல கேட்கும். அது எனிமீஸ் வந்தா மேலே சிக்னல் கொடுக்கறதுக்காக அந்த மாதிரி வச்சிருந்திருக்காங்க அந்த காலத்துல. இங்கேருந்து பாருங்க நம்ம கிளாப் பண்ண இடம் அங்கே தெரியுது. இப்போ நாங்கள் கோல்கண்டா மேலே இடத்துக்கு வந்துட்டோம், ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு சிட்டி ரொம்ப வியூ நல்லா இருக்குது. இங்கே படி ரொம்ப பெருசு பெருசாகவும் உயர உயரமாகவும் இருக்குது. ஆனால் வயசானவங்கெல்லாம் இதை கொஞ்சம் ஏறி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். Yeah.
ஹோட்டல் பக்கத்துலயே இருக்கு. இது ராஜாங்களோட கல்லறை. இது ஹைதராபாத்ல இருக்க பிர்லா மந்திர் கோயில். இது ஹைதராபாத்ல இருக்க அஷ்டலட்சுமி கோயில். இது நம்ம பெஸ்டா நகர் அஷ்டலட்சுமி கோயில் மாதிரியே இருக்குது. இப்போ நாங்கள் சாலார் ஜங் மியூசியத்தில் இருக்கோம், வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது 100 வருஷம் பழமையான கிளாக்கு. இது இன்னமும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. 12 மணிக்கு இப்போ அடுத்தது ரிங் வரப்போகுது, அதுக்காக தான் நாங்கள் எல்லோரும் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மார்பிளில் செஞ்ச லேடிஸ் ஸ்டாச்சுஸாக இங்கே இருக்குது. இது எல்லாமே 19th century செஞ்சது. இந்த ஸ்டாச்சு பாருங்கள், ட்ரெஸ் போட்டிருக்கிறது வந்து நெஜம் ட்ரெஸ் மாதிரியே இருக்குது, அது மார்பிள் மாதிரியே தெரியல. Thank you.
டபுள் ஸ்டாச்சு பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கு. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆண் இருக்காங்க, பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு லேடி தெரியறாங்க பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கு. இப்ப நம்ம சௌமிலா பேலஸ்ல இருக்கோம், வாங்க இப்ப உள்ள போய் பார்க்கலாம். இது தர்பார் ஹாலு, இங்கே விதவித விதமாக சாண்டிலியர்ஸ் மாட்டியிருக்காங்க பாருங்க. சார்மினார் மேலே இருக்கோம், மேலேருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருக்குது. ஹைதராபாத்தில் முத்து ரொம்ப ஃபேமஸ், இந்த மாதிரி ஹைதராபாத்தில் நிறைய இடத்துல கிடைக்குது, ரொம்ப அழகாக இருக்கு. தி ஒரிஜினல் ஹைதராபாத் பர்ஃப்யூம். இது ஹைதராபாத்தில் ஃபேமஸ் மசால் தோசை. இது இது அவங்களே சொந்தமாக தயாரிக்கிற ஐஸ்கிரீம் பார்லர். ஸ்ட்ரீட் ஃபுட் தவா இட்லி.
இது சார்மினார் பக்கத்தில் இருக்க நிர்மா கஃபே. இங்கே டீயும் பிஸ்கெட்டும் ரொம்ப ஃபேமஸ். ஹைதராபாத்தில் இருக்க இது ஃபேமஸ் கராச்சி பேக்கரி. இந்த பிஸ்கெட்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் அதே மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுங்கள் சேனலை.